Hello friends, welcome to Love Medics. Introduction. Brainstem அப்படின்றது ஒரு ஸ்ட்ரக்சர். இது வந்து cerebrum-ஐயும் spinal cord and cerebellum இதையும் கனெக்ட் பண்ணுறது தான் brainstem அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து 3 பார்ட்ஸ் இருக்குது. midbrain, pons and medulla oblongata. இது 3 சேர்ந்தது தான் brainstem. midbrain, pons and medulla oblongata. இது 3 சேர்த்து brainstem அப்படின்னு சொல்லுவோம். medulla oblongata. medulla oblongata எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா hind brainல இருக்குது. அண்ட் anterior to the cerebellum. cerebellumக்கு முன்னாடி இருக்குது. இதோட ஃபங்க்ஷன்ஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங், ஹார்ட் ரேட், blood pressure, vomiting, vasomotor center, cough center, sneezing center. இதெல்லாம் medulla oblongataவோட ஃபங்க்ஷன். அண்ட் ஆல்சோ ரெஸ்பிரேட்டரி, அதாவது ப்ரீத்திங், blood pressure, motor and sensory activities இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது. விஷன், ஸ்மெல் அண்ட் ஒரு சில cranial nervesோட ரிஃப்ளெக்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது. இதுதான் medulla oblongataவோட ஃபங்க்ஷன். அண்ட் இந்த கேக் ரிஃப்ளெக்ஸை மெயின்டைன் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா medulla oblongata தான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.